பெருமை என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். ஒலியொருவர் குள்ள வெறுக்கை இலியொருவர் கத்திறந்து வாழ்த்தும் எனல். ஒருவரின் வாழ்க்கைக்கு ஒளி தருவது ஊக்கமேயாகும். ஊக்கமின்றி உயிர் வாழ்வது இழிவு தருவதாகும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். பிறப்பினால் அனைவரும் சமம். செய்யும் தொழிலில் காட்டுகிற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும். மேலிருந்து மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். பண்பு இல்லாதவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்ந்தோர் அல்லர். இழிவான காரியங்களில் ஈடுபடாதவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்தோரே ஆவார்கள். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. தன்னிலை தவறாமல் ஒருவன் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்வானேயானால் கற்புக்கரசிகளுக்கு கிடைக்கும் புகழும் பெருமையும் அவனுக்கு கிடைக்கும். பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். அரிய செயல்களை அவற்றுக்கு உரிய முறையான வழியில் செய்து முடிக்கும் திறமையுடையவர்கள் பெருமைக்குரியவர்களாவார்கள். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள் வேமென்னும் நோக்கு. பெரியோரை போற்றி ஏற்றுக்கொள்ளும் நோக்கம் அறிவிற் சிறியோரின் உணர்ச்சியில் ஒன்றியிருப்பதில்லை. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புதான் சீரல் லவர்கண் படின். சிறப்பான நிலையும் கூட அதற்கு பொருந்தாத கீழ் மக்களுக்கு கிட்டின்மானால் அவர்கள் வரம்பு மீறி செயல்படுவது இயற்கை. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பண்புடைய பெரியோர் எல்லோரிடமும் எப்பொழுதும் பணிவுடன் பழகுவார்கள். பண்பு இல்லாத சிறியோர் தம்மைத்தாமே புகழ்ந்து கொண்டு இருமாந்து கிடப்பார்கள். பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். ஆணவமின்றி அடக்கமாக இருப்பது பெருமை எனப்படும். ஆணவத்தின் எல்லைக்கே சென்று விடுவது சிறுமை எனப்படும். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பிறருடைய குறைகளை மறைப்பது பெருமை பண்பாகும். பிறருடைய குற்றங்களையே கூறிக்கொண்டிருப்பது சிறுமை குணமாகும்.